ஹலோ, திஸ் இஸ் ஃபாதர். நம்ம இன்னைக்கு எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா, சலிப்பா இருக்குது நண்பா நண்பா அப்படின்னு என் ஃப்ரெண்ட் சொன்னா. சரி வாடா நம்ம டீ குடிக்க போலாம் அப்படின்னு சொன்னேன். சரின்னு வண்டி எடுத்துட்டு ஒரு திருட்டு ஸ்ட்ரெயிட்டா சாய் ட்ராக் வந்துட்டுங்க. சரௌண்டிங்ல வேற லெவலில் இருந்துச்சு கைஸ். பார்க்கறதுக்கே வேற லெவலில் இருந்ததால சரி அப்படியே வீடியோ எடுத்து சுற்றிட்டே இருக்கும் போது டப்புன்னு டேபிளில் பார்க்குறேன், எல்லாருக்கும் டீ வந்துடுச்சு. எப்படா ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னு நினச்சி என் மைண்ட் வாய்ஸ் எனக்குள்ளேயே பேசிட்டு, சரி ஏன் டீ எங்கடா அப்படின்னு கேட்டான். உன் டீ ஒன்றும் வரல, நீ சும்மா உட்காரு இருப்பேனா. நான் அவங்க யாரையும் குடிக்க விடாம வீடியோ இன்னும் இந்தாங்க ஜிஞ்சர் லெமன் டீன்னு கொடுக்க, அதை நான் வீடியோ எடுக்க, அப்புறம் அதில் ஒரு சிப் அடிச்சேன். உண்மையாக சொல்லக்கூடாது கைஸ், ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படி லெமன் டீக்கு தாவுன்னு, அப்புறம் லெமன் டீ திரும்பி அப்படியே மசாலா டீக்கு போனேன். மசாலா டீ முடிச்சுட்டு திரும்பி சாதா டீக்கு வந்து பாருங்க, எல்லாம் உள்ள போய் ஒரு வழி பண்ணிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.